ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சளி, காய்ச்சல், இருமலுக்கு ஆரோக்கியமான ஒரு கஷாயம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி 1 ஸ்பூன் எடுத்துக்கலாமுங்க. சோம்பு 1/2 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், ஒரு துண்டு சுக்கு, கிராம்பு ஒரு 3, பட்டை 1. இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாமுங்க. அதாவது 300 ml தண்ணி விட்டுக்கிறணும். இப்போ அந்த பொடியை நம்ம அதில் சேர்த்துக்கிறலாம். தண்ணியில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு வெத்தலை எடுத்துருக்கீங்க. இந்த வெத்தலையோட நம்ம காம்பை கிள்ளிடணும். இந்த மாதிரி நம்ம 3 வெத்தலை எடுத்துக்கலாம். 3 வெத்தலை நல்லா கொழுந்து வெத்தலை எடுத்துக்கலாம். இதை பூரா அப்படியே கிள்ளி போட்டுடலாம் உள்ள. இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்து வற்றணும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஒரு சிறந்த மருத்துவ குணம் உள்ள பொருள் தாங்க. முக்கியமாக வந்து வெத்தலையில் வந்து சுடத்தை பொருத்தி வச்சு அந்த காலத்தில் சின்ன பிள்ளைகளோட நெஞ்சில் வைப்பாங்களாம். அதுக்கே சளி நல்லா குறைஞ்சிருமா. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது வெத்தலையில். இப்போ கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. மோடமாக இருக்குது, ஒரே மழையாக இருக்குது. இந்த டயத்தில் நம்மளுக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல் இதெல்லாம் வரும். அது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்களுக்கு இந்த தொந்தரவு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கஷாயம் போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடனே ரிலீஃப் ஆயிடுவாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம வச்சுருக்க 300 ml தண்ணி வந்து 200 ml நல்லா குறையணும். அதாவது 3 கிளாஸ் தண்ணி வந்து 2 கிளாஸ் தண்ணியாக வர அளவுக்கு நல்லா வற்றணும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வடிகட்டிக்கிறலாம். உங்களுக்கு சைடில் ஏதோ சவுண்டு கத்துற சவுண்டு கேட்கும். அவங்க பிஞ்சஸ் தாங்க கத்திகிட்ருக்காங்க. பிள்ளைகளாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா வீட்டில் ஆல்ரெடி கத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் 3 கிளாஸ் அளவுக்கு பெரிய கிளாஸில் தண்ணி எடுத்திருந்தேன். அதுலேருந்து இப்போ ஆஃப் கிளாஸாக எனக்கு 3 கிளாஸ் கிடச்சிருக்கு. நமக்கு சூப்பரான ஒரு கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து காய்ச்சல், சளி, இருமல், ஆஸ்துமா பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுக்கும். நம்மளுக்கு எப்போல்லாம் உடம்புக்கு முடியாமல் போதோ இதை மாதிரி செஞ்சு நம்ம ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து குடிக்கணும். அப்போதே இது கேட்கும். ஒரு நாளைக்கு சாப்பிட்டு விட்டுட்டா கேட்காது. அதே மாதிரி மேக்ஸிமம் நைட்டில் நம்ம எல்லாம் சாப்பிட்டு தூங்கும் போதே இதை சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.